இருமல் மருந்து நிறுவன உரிமையாளர் காஞ்சிபுரத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மத்திய பிரதேச போலீசார் கைது செய்திருக்கின்றனர். கோடம்பாக்கத்தைச் சேர்ந்த ரங்கநாதன் காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குபார் சத்திரத்தில் மருந்து நிறுவனம் நடத்தி வருகிறார். இந்த இருமல் மருந்தை குடித்து பல குழந்தைகள் உயிரிழந்த நிலையில் தற்போது அந்த மருந்து நிறுவன உரிமையாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கோல்ட்ரிப் மருந்து நிறுவன உரிமையாளர் ரங்கநாதனை மத்திய பிரதேச போலீசார் தற்போது கைது செய்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செந்திலிடம் கேட்கலாம். செந்தில், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க. மத்திய பிரதேசத்தில் இருமல் மருந்து சாப்பிட்டு 11 குழந்தைகள் இறந்த வழக்கில் தேடப்பட்டு வந்த அந்த மருந்து நிறுவனத்தின் உரிமையாளர் கோடம்பாக்கம் ரங்கநாதனை இன்று காலை மத்திய பிரதேச போலீசார் சென்னை அசோக் நகர் போலீசார் உதவியுடன் கைது செய்திருக்கிறார்கள். தற்போது அவரை காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரத்தில் உள்ள அந்த மருந்து கம்பெனிக்கு அழைத்து சென்று விடிய விசாரணை நடத்தி வருகின்றனர். கடந்த மாதம் மத்திய பிரதேச மாநிலத்தில் இருமல் மருந்து சாப்பிட்ட 11 குழந்தைகள் அடுத்தடுத்து உயிரிழந்தனர். இது தொடர்பாக மத்திய பிரதேச மாநிலம் சிந்துவாரா மாவட்டம் பாரசியா காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வந்தனர். இந்த இருமல் மருந்து கோல்ட்ரிப் ஆனது தமிழகத்திலிருந்து அங்கு அனுப்பி வைக்கப்பட்டது தெரிந்தது. இது தொடர்பாக இந்த மருந்து நிறுவனத்தின் உரிமையாளர் கோடம்பாக்கத்தில் வசிக்கும் ரங்கநாதனை போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். இந்த நிலையில் சென்னை போலீசார் உதவியுடன் சென்னை கோடம்பாக்கத்தில் இருந்த ரங்கநாதனை போலீசார் நள்ளிரவு கைது செய்தனர். அவரை மத்திய பிரதேச போலீசார் தற்போது காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரத்தில் உள்ள அந்த இருமல் மருந்து தயாரிப்பு கம்பெனிக்கு அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.